ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஹைதராபாத்லேருந்து பிரதர் ஒருத்தவங்க ட்ராவல் பண்ணி சென்னைக்கு நம்ம ஒர்க் ஷாப் வந்து விட்டுட்டு திருப்பி போயிருந்தாப்புல. இப்போ திருப்பி வந்தாச்சு. பிகாஸ் அவங்க வண்டி ரெடி ஆகிடுச்சு. இட்ஸ் கோயிங் டு ஹைதராபாத்துங்க. ஸோ இந்த வண்டியை வந்துட்டு எப்படி எதிர்பார்த்துருந்தாப்புலனா ஃபுல்லாகவே ஸ்மோக் பிளாக்ல வேணும் பிரதர். எல்லாமே பிளாக் இன்க்ளூடிங் அலாய்வில் சைலன்சஸ் எல்லாமே பிளாக்ல வேணும்னு கேட்டிருந்தாப்புல. ஸோ 99% இதில் பிளாக் யூஸ் பண்ணியிருக்கோம். பாப்போம் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வில் கோ வித் திஸ் பியூட்டிஃபுல் அலாய்வில்ங்க. ஸோ அலாய்விலும் வந்துட்டு பிளாக்ங்க, ஃபுல்லி பிளாக் லோடட் அலாய்வில். ஸோ பாடி பார்த்தீங்கன்னா ஜெட் மேட் பிளாக் யூஸ் பண்ணியிருக்கோம். 4 டியூப் லெக்கும் பிளாக்ல யூஸ் பண்ணியிருக்கோம். ஹெட்லைட்ஸ் நீங்கள் ஆஃப் பண்ணால் கூட பிளாக்ல தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்ஸ் பிளாக்ல யூஸ் பண்ணியிருக்கோம். அது போக வந்துட்டு ஸோ பிரதர் வந்துட்டு இன்ஜினும் பிளாக்ல கொடுக்க சொல்லியிருந்தாங்க. வி ஹவ் யூஸ்டு 3 பிளாக்ஸ். இன்ஜினில் ஒரு பிளாக் யூஸ் பண்ணியிருக்கோம், பாடியில் ஒரு பிளாக் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மேட் பிளாக், ஜெட் மேட் பிளாக் அண்ட் பவுடர் கோட்டட் பிளாக். ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும் ரஃபாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஹீட் ஆகிற இடங்க. ஸோ அதில் கம்பெனியில் கொடுத்து பவுடர் கோட்டிங் கொடுத்தா தான் அது நிற்கும். ஸோ வி ஹவ் யூஸ் பவுடர் கோட்டட் அண்ட் சைலன்சஸ் பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸ்டர் கொடுத்துருக்கோம் பிளாக்ல. சீட்டும் பிளாக்ல கொடுத்துருக்கோம். ஸோ ரியர் அலாய்வில் வித் டியூப்லெஸ் டயர் பிளாக். இண்டிகேட்டர், டேஞ்சர் லைட்டு எல்லாமே பிளாக் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும். சி ஸோ எல்லாமே பிளாக்லேயே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஸோ கைஸ், இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஓல்டு வெஹிக்கிள் வச்சிருக்கீங்க, அதை மாடிஃபைட் பண்ணுமா? வி ஆர் ஹியர் டு மாடிஃபை ஃபார் யூ. ஸோ கைஸ், தேங்க்யூ ஸோ மச் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் மெட்ராஸ் பைக்கர்.